எல்லாமே கட்டிடுச்சுனாவா எல்லாமே கட்டிடுச்சுனாவா சச்சோ அப்பா சும்மா தரா கட்டிடுச்சுனா சும்மா பொம்மைக்கு சாப்பாடு குடுக்கியே பொம்மைக்கு ஊட்டுங்கதா ஊட்டுங்க மடியில் தூக்கி வச்சு ஊட்டுங்க மடியில் தூக்கி வைங்க மடியில் தூக்கி வைங்க வணக்கம் உங்கள் மீனவன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம மீன் பிடிக்க போக மாட்டோம் அப்போ இந்த சின்னதுகளோடையே நம்ம முழு நாளையும் செலவழிப்போம் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சின்னதுமே நம்ம மேலே நெஞ்சில் படுத்தா தான் தூங்கும் அப்படி நிறையா விஷயங்களை காட்டியிருக்கிறேன் நம்ம இந்த வீடியோ முழுசாக பாருங்கள் இன்றைக்கி இது வந்து நம்ம வீட்டில் நடந்த விஷயங்களை மட்டும் தான் இன்றைக்கி காமிச்சிருக்கிறேன் இதில் கடல் சம்மந்தப்பட்ட எதுவும் இருக்காது அது கையை ஏன் பிடுங்குற கையை பிரிச்சிட்டீல கையை பிச்சிட்டீல கையை ஏன் பிச்ச கையை ஏன்டா பிச்ச ஏன் பிச்ச ஏன்டா உங்கள் அப்பா பொம்மை அப்பா என்ன பொம்மை வாங்கி தர மாட்டேன் உனக்கு கையை பிச்சுட்டில மாட்டிட்டுறேங்க தங்கக்குட்டி கையை மாட்டிட்டியே பிச்சுட்டு இங்கே வருவேன் இந்தா இது கூட்டு இது கூட்டு எலி பொந்துக்குள்ள சாப்பிடுறான் சரிச்சிட்டா வாரு கண்ணுங்க இருக்கு அப்பா கண்ணுங்க இருக்கு அப்பா கண்ணு கடை இருக்கு அப்பா கண்ண கம்மியா கம்மியா தொட்டு கம்மியா அப்பா கண்ண தொட்டு கம்மியா அப்பா கண்ண அதான் அப்பா கண்ணாக்கு இதான் அப்பா கண்ணாக்கு அத்தே கண்ணை நோண்டிடுவோம் இல்லையா அப்பா கண்ண அம்மாரி அப்பா பல்லுங்க இருக்கு பல்லு அப்பா பல்லுங்க இருக்கு ஆ இங்க செய்யா சேன்றா சேன்றா அளவு காட்டுங்க எப்படி செய்யுங்க இப்படி இப்படி சொல்லுங்க அப்பாக்கு முத்தம்
அப்பா நெத்தில குடுங்க மொத்தம் நெத்தில குடுங்க குடுக்க மாட்டீங்களா குடுங்கடா இங்க குடுங்க குடுங்கடா ஆ ஆனா ஆனா அவனா ஏ சொல்லு பரண்டி விடுவாடு இந்தா அப்பா இங்க அப்பா செய்யற மாதிரி செய்யலாம் சியான்சி பண்ணுது நீங்க செய்யுங்கடா நீங்க செய்யுங்க சியான்சி நீங்க செய்யுங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுங்கடா அப்பாவுக்கு முத்தம் கொடுங்கடா குடுடா ஆ பாப்பா ஆன் பாப்பா ஓய் ஆப்பிள் ஆப்பிள் சொல்ல ஆப்பிள் அப்பா அப்பா காசு எங்க வச்சிருப்பேன் அப்பா காசு எங்க வச்சிருப்பேன் காசு எடுங்க பாப்பா கேளுங்க காசு எடுங்க காசு எடுங்கடா காசு எடுங்க காசு எடுங்க காசு எடுங்க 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 காசு எடுங்க அப்பா ஒரு வழியா ஹெட்போன் வாங்கிட்டாங்க எத்தனை ஹெட்போன் தான் வாங்குறது ஹெட்போனை கடிச்சு கடிச்சு தின்றுது ரெண்டு பிள்ளைங்க நீ ஹெட்போனை திம்பில போங்க கடைக்கு போய் வாங்கிருங்க எங்க வாங்கிட்டு அத கொண்டாடா தெரியுது இந்த வயசுல அது பெரிய காசுன்னு எங்க வரியாடி எங்க வரியா எங்க வரியா எங்க வர சியான்றாமா எங்க வர கொண்டாடா அது காசு பிச்சுறாத உம்மாடி அது காசுக்காண்டி அப்பா எவ்வளவு கஷ்டப்படுவேன் கடல்ல போய் கொண்டாடா தாட தங்க குட்டிலுமா இந்த அப்ப இந்த காசு அப்ப இந்த காசு பத்திரம் போங்க போது அது பேச போங்க
இந்தாங்க தங்கச்சி அடிக்கூட தங்கச்சியோட விளையாடத்தம்மா சொன்ன அடிக்கக்கூடாம நம்ம தங்கச்சி இல்லம்மா அப்ப தங்கச்சியை கருப்படி கொடுத்துருமா தங்கச்சி அப்ப ஏய் தங்கச்சியை கருப்படி கொடுத்துருமா ஆ சியான்சி சியான்ரா அக்கா அக்காவை கருப்படி கொடுத்துருமா ஆ அக்காவை கருப்படி கொடுத்துருமா மாஸ்க் போடுங்க மாஸ்க் போடுங்க மாஸ்க் எப்படி போடுறாங்க இப்படியா போடுறாங்க இப்படியா போடுறாங்க மாஸ்க் திருப்பி போட்டுகாமி வாயில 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 போட்டுகாமி வாயில வாயில போட்டு கழுத்துல அழுக்கா இருக்கு வாயில போட்டுகாமி பா எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் சேன்ற வச்சுதான் நாம கண்டுபிடிச்சுக்கிறேன் ஆ
பூனைக்குட்டியே கண்ணுறங்கே பூனை வருது குடிச்சிருங்க பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமா உலகம் எங்கும் உருகோளமா கடை மேல உருகோளமா குருவி கொண்டாட அற்புதமான சாப்பாடா தாலி கட்டும் நேரத்தில மாப்புள்ள பூனைய காணுமா வந்தவர் எல்லாம் திட்டினரே வருத்தம் கொண்டு திரும்பினரே பக்கத்து வீட்டு பூப்பாலை தினமும் திருடியதும் குடித்ததாம் திருட்டு பூனைக்கு என் பெண்ணை திருமணம் செய்து தரமாட்டோம் தாலி விட்டு நேரத்துல மாப்புள்ள பூனைய காணுமா அந்த பூனை மட்டும் திருட போவாதாக்கும் வளர்ச்சா சாப்பிடு அது வளர்ச்சா சாப்பிடு அதுவும் திருட எந்த கடல்ல எங்க எந்த கடல்ல போய் கொஞ்சம் உழைச்சு சாப்பிடு யாராவது ஆஞ்சு வச்சிருந்தோம்னா அது வாட்டுக்கு நேக்கா போய் திருடி சாப்பிட்டு வந்துடும் இந்த இடத்துல குட்டி தம்பி எசப்பாட துளியிலே வந்த வளத்து மின் விளக்கே அழியிலே கண்டெடுத்த அற்புத ஆலிமுத்தே கண்ணே கலைமானே கண்ணிமயில கண்ணே உனை நானே அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை உனை தான் கேட்கிறேன் ஆரிராரோ போராரிராரோ ஆரிராரோ போராரிராரோ ஊமை என்றால் அதில் ஒரு அமைதி பேதை என்றால் ஒரு அமைதி நீயோ கிளிப்பேது பண்பாடும் ஆனந்த குறிப்பேது ஏதோ தெய்வம் நிதி செய்தது வேதை போல விதி செய்தது கண்ணே கலைமானி கண்ணிமையில் உனை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை உன்னை தான் கேட்கிறேன் ஆகிறாரோ போராறிறாரோ அத்திந்தோம் திந்து இந்திந்தான திந்தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்து இந்திந்தான திந்தாதி திந்தோம் ஆதஞ்சவாது மலாடிடும் பொம்மி ஆண்டவன ஆதரிசுகளடி பொம்மி வந்தாலை மனங்களிடும் பொம்மி அவன் பாட்டு இல்லாத எங்கடி பொம்மி மொத்தங்கள் மொத்தார இந்த பாட்டு படுத்தேன் பாட்டுலே பல கோடி நெஞ்ச நானும் பிடிச்சேன் அத்திந்தோம் திந்தி இந்துந்தான திந்தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்தி இந்துந்தான திந்தாதி திந்தோம் நீ ஒரு பாட்டாலே எல்லாரும் மனசையும் பிடிச்சிய ஒரு சுறா விடியாலு சொல்லணும் ஏமா அந்த பாடு பாடுங்க உசுமு உசுமு தருங்க அந்த கமலஹாசன் பாட்டு பாடுங்க கமலஹாசன் ராதி ஏற்பாள் கமலஹாசன் ராதியா இப்படிதான் டெய்லி
இது மேல தூங்கும் இது கையில தூங்கும் இப்படியே தூங்க வச்சு தூங்க வச்சு அதே பழக்கமாயி அப்பா இல்லைன்னா தூங்காது ஒரு நாள் கடல் மேல நம்ம கடல் மேல ஏதாவது சொல்லுங்க கடல்ல தங்கிட்டு மறுநாள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அம்மாவை அன்னைக்கு முழு தூங்கிடாம பொண்ணு எடுத்துடும் சியான்சியோட தூங்கிடுவா ஆனா சியான்றா மூணு மணி ஆனாலும் தூங்காது பெருசுனாலும் தூங்கிடும் சிறுசு அப்பா நெஞ்சில் தூங்காம தூங்காது கடலுக்கு போயிட்டு வந்தோடனே இந்த செல்லக்குட்டிய மூஞ்சில பார்த்துட்டு வந்தா தான் அப்படியே ஒரு சந்தோஷம் என்னதான் நம்ம எவ்வளோதான் கொடி கொடியாக சொத்துக்கள் எவ்வளோதான் சம்பாத்தியம் பண்ணி எவ்வளோதான் நிம்மதியாக வாழ்ந்தாலும் இப்படி ஒரு பிள்ளை செல்வம் அந்த பிள்ளையை இப்படி மேலே அப்படி தூக்கி போட்டு அப்படியே அதை தூங்க வச்சு பாட்டு பாடி தூங்க வைக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது சின்ன வயசில் நான் எங்கள் அப்பா நெஞ்சில் தூங்குவேன் எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் பாட்டு பாடியே தூங்க வைப்பாங்க இப்போ என் பிள்ளைங்க ஏன் நெஞ்சில் படுத்து தூங்குது அதெல்லாம் ஒரு வரம் கடவுள் கொடுத்த வரம் தூங்கிடுச்சு ரெண்டுமே தூங்கிடுச்சு பாட்டு என்னமோ மொக்கையாக தான் இருக்கும் ஆனால் அது எங்கள் பிள்ளைக்கு வந்துட்டு அது ஒரு சம தாலாட்டு பாடல் நான் பாடுறது மொக்கையாக இருந்தாலும் இதுகளுக்கு வந்துட்டு அது தூக்க வர்ற மாதிரி ஒரு இந்த மாதிரி நான் இப்போ படித்த பாட்டுகளில் இந்த மாதிரி இந்த பாட்டுகளை பாடினா மட்டும்தான் தூங்குவேன் ரெகுலராகவே இந்த மாதிரி பாட்டுகளை பாடியாகணும் வேறு வழியே கிடையாது மொக்கையானாலும் பாடினா தான் தூங்குங்க தூங்கிடுச்சு ரெண்டு நாளாக தூங்கிடுச்சு வணக்கம்